வாங்கணும்னு நான் என்னைக்குமே சொல்ல மாட்டேன், வாங்க வந்து பாருங்கன்னு தான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா பார்த்தா டெஃபினட்டா வாங்குவீங்க. என்ன சார் ஒரு 1994 ரூபாய்க்கெல்லாமா சார் ஒரு ஃப்ரிட்ஜ் தரீங்க அப்படின்னா, ஆமா சார், இங்க இருக்கிற எந்த மாடல் வேணாலும் எடுத்துக்கோங்க, வெறும் 1994 ருபீஸுங்க. 29,990 ரூபாய்க்கு ஏசி இருக்கு, 1.5 டன்னுங்க, 10 வருஷம் வாரண்டிங்க. அதுக்கு 3 ஏசி வாங்குங்க, ஒரு டிவி 32 இன்ச்சு டிவி ஃப்ரீயா கொடுக்குறாங்க சார். ப்ராஃபிட்டை கம்மி பண்றோம், பிளஸ் ஹோல்சேல்ல எடுக்கிறோம். இது ரெண்டுமே மேட்ச் ஆகிறதுனால தான் உங்களுக்கு பிரைசிங் கம்மி. ஹாய் கைஸ், வெல்கம் பேக். நான் உங்கள் மல்டி ஷேவ் மணிக்கு பார்த்தீங்கன்னா SPS Enterprises தான் வந்திருக்கும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கடையில் உங்களுக்கு எல்லாமே வந்து ரொம்ப கம்மியான ப்ரைஸில் வந்து கொடுத்துருக்காங்க, எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸில். அது மட்டும் இல்லை, இங்கே வந்தீங்கன்னா ஒரு பொருள் வந்து எப்படி வாங்கலாம், எந்த மாதிரி வாங்கலாம், பார்த்து வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே வந்து டீப்பாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க உங்களுக்கு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கல்யாண சீர்வரிசை கிடைக்கும், A to Z வீட்டுக்கு தேவையான அப்ளைன்சஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே வச்சிருக்காங்க. ஸோ நம்ம வீடியோக்குள்ள போயிட்டு ஒன்றா பார்க்கலாம். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணால் ஃபுல்லாக பாருங்கள், வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஹாய், வணக்கம் வணக்கம் வணக்கம். நான் உங்கள் SPS Enterprises. என்ன சார் SPS Enterprisesனா சுப்பிரமணிய பார்த்தசாரதி. இந்த கடை எங்க இருக்குன்னா சென்னையில லொகேட் ஆயிருக்கு. சென்னையில எங்க இருக்கு? நம்ம கோயம்பேடுல இருந்து 8 கிலோமீட்டர் டிராவல் பண்ணீங்கன்னா மாதாவரம் ரவுண்டானா சர்க்கிள் வரும். அங்க இருந்து 1 கிலோமீட்டர் தூரத்துல மூலக்கடைக்கு அடுத்த ஸ்டாப்பிங் எருக்கஞ்சேரி சிக்னல்ல இருக்குங்க நம்ம கடை. இந்த கடையில என்ன சார் அப்படி சிறப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது ஒரு ஹோல்சேல் ஷாப்புங்க. இந்த கடையை பொறுத்த வரைக்கும் ஏசி வாங்கணுமா, ஃப்ரிட்ஜ் வாங்கணுமா, டிவி வாங்கணுமா, இல்ல ஒரு வாஷிங் மிஷின் வாங்கணுமா, தி பெஸ்ட் ஷாப் அப்படின்னு கூகுள்ல சர்ச் பண்ணாலும் சரி, ஃபேஸ்புக்ல போய் பார்த்தாலும் சரி, இன்ஸ்டாகிராம்குள்ள போய் பார்த்தாலும் சரி, எதுல வாங்கினாலும் அண்ணன் தான் ட்ரெண்டா இருப்பேன், நான் மட்டும்தான் இருப்பேன். எப்படி பாக்குறீங்களா? அவ்வளவும் உங்களோட பேர் ஆதரவு தாங்க, வேற ஒண்ணும் இல்லை. ஸோ நான் நல்லா பேசிட்டேன்றதை விட நீங்க நல்லா ரசிக்கிறீங்கன்றது தான் உண்மை. உங்களை வச்சுதான் நான். ஸோ எனக்கான ஆதரவு கொடுத்தவங்க அத்தனை பேருக்கும் நன்றி நன்றி நன்றி. இந்த வாட்டி என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னா, SPS Enterprises கூட கல்யாண சீர்வரிசை திட்டங்க. இது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு பிராண்டடான டிவி, ஒரு பிராண்டடான வாஷிங் மிஷின், ஒரு பிராண்ட்ல எல்லாமே பிராண்ட் சார். நீங்களே பாருங்க, ஒரு ஃப்ரிட்ஜ், ஒரு வாஷிங் மிஷின், ஒரு டிவி, அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா ஏசி. சார் எனக்கு இந்த பிராண்டே பிடிக்கலையா சார்னா, உனக்கு பிடிச்ச பிராண்டை ஏத்துக்கப்பா, அதுதான் நம்ம கடையோட சிறப்பு திட்டமே. உனக்கு என்ன பிராண்ட் பிடிக்குது, இதோ மேல லைனா அடிக்கிருக்கேன், போ எடுத்துக்கோங்க, எது பிடிச்சிருக்கோ எடுங்க. எனக்கு தேவை ஒன்னே ஒண்ணுதான், நீங்க பொருள் வாங்கணும். அதுக்கு என்னெல்லாம் கொடுக்குறோம் அப்படின்னா, ஒரு ஏசி, ஒரு ஃப்ரிட்ஜ், ஒரு வாஷிங் மிஷின், ஒரு டிவி, ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், பீரோ. இதை பாருங்க, சோஃபா செட் பாருங்க, நல்ல ஒரு வுட்டன்ல கொடுத்துருப்பேன். அதே மாதிரி கட்டில் பாருங்க, டீக்கூட்டு கட்டில் கொடுத்துருப்பேன், 2 பில்லோ, ஒரு பெட் ஸ்பிரிட், 2 குக்கரு, இது பாருங்க, ஒரு இண்டக்ஷன் ஸ்டவ், 3 பர்னர் பெரிய ஸ்டவ் தரேன், பிளஸ் மிக்சி பாருங்க, பிளஸ் கிரைண்டரு, ஃபேனு, ஒரு இண்டக்ஷன் ஸ்டவ், ஒரு அயன் பாக்ஸ், ஒரு ஹாட் பாக்ஸ், ஒரு பெரிய தவா, நான்ஸ்டிக் பேனு. சார் இதெல்லாம் சேர்த்தா எவ்வளவு சார் வரும் தோராயமா அப்படின்னா 2,80,000 ரூபாய் சார். ஆனா இந்த கடை உங்களுக்கு வெறும் 1,999 ரூபாய்க்கு கொடுக்குறோம். 2 லட்சத்துக்கு 1 ரூபாய் கம்மி. அது மட்டும் தானா அப்படின்னா இல்ல, உடனே புக் பண்ணுங்க, 1 கிராம் கோல்டு காயின் தரேன். பிளஸ் மாப்பிள்ள ரொம்ப கஷ்டப்படக்கூடாதுன்னு ஒரு சூட்கேஸ் வேற கொடுக்குறோம், பொண்ணும் கஷ்டப்படக்கூடாதுன்னு டிராவல் பேக் ஃப்ரீயா கொடுக்குறோம். இந்த மாதிரியான சிந்தனையோட திட்டம் வச்சிருக்கோம். என்கிட்ட 2 லட்சம் ரூபாய் இல்லையே பாட்டா, பரவாயில்ல வாங்க லோன் போட்டு கொடுக்குறேன், ஐயோ கடங்காரனா ஆக்காம விட மாட்ட போலதுன்னா முடியலையா, மகாராணி காம்போ போங்க. என்ன சார் விசேஷம்னா, இதுல இருக்கிற எல்லா பொருளும் அப்படியே கிடைக்குங்க, மாடல், டிசைன், சைஸ் சேஞ்ச் பண்ணி கொடுக்குறேன். தட்ஸ் அ கால் மகாராணி காம்போ. இந்த மகாராணி காம்போவை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா 1.5 லட்சம் ரூபாயில கிடைச்சிருங்க. எப்பா என்கிட்ட 1.5 லட்சம் ரூபாயே இல்லையாப்பா அப்படின்றீங்களா, பரவாயில்ல சார், கடைசியா வெண்ணிலா காம்போன்னு ஒண்ணு கொடுக்குறேன் சார். 1 லட்சம் ரூபாய் தான் சார். ஏன்னா ஆள்லாம் வச்சு கருத்திருக்கேன்னு ஒரு படத்துல சொல்ற மாதிரி படிப்படியா இறங்கி வந்துட்டேன். 1 லட்சம் ரூபாய் கொடுங்க, இதுல இருக்கிற எல்லா பொருளுமே கொடுக்குறேன். சைஸ், மாடல், டிசைன்ஸ் மட்டும் சேஞ்ச் பண்ணோம், பொருளை காட்டுங்க. அதுக்கப்புறம் சாக்லேட் காம்போ, அதுக்கும் கீழே கொடுப்பா அப்படின்னு கேக்குறீங்களா, அதுக்கும் கீழே கொடுக்குறேங்க, வெறும் 60,000 ரூபாய்ங்க. இந்த 60,000 ரூபாய்க்கு என்னப்பா சாக்லேட் காம்போன்னு கேட்டீங்கன்னா, இந்த காம்போவை பொறுத்த வரைக்கும் வீட்டுல இருந்து தப்பிச்சு ஓடியாந்து கல்யாணம் பண்றவங்களுக்காகவே வச்சிருக்கேன். ஒரு 10 பேர் சேர்ந்து ஆளுக்கு 5,000 ரூபாய் போட்டு வாங்கிக்கிற காம்போ தான். இதுல இருக்கிற எல்லா பொருளும் கிடைக்கும்.
சேம் மாடல் பிராண்ட் சைஸஸ் சேஞ்ச் பண்ணி கொடுக்குறேன். பட் அதுக்கு ஏசி வராது, ஏர் கூலர் கொடுக்குறேன். ஸோ ஜஸ்ட் விசிட் கெட் ப்ராஃபிட்ன்றது நம்ம லோகோ. அது வார்த்தையில இல்லை, கொடுக்கறதுல இருக்கு. நாங்கள் நிஜமாலே கொடுக்குறோம், வந்து செக் பண்ணி பாருங்க. இங்க வாங்கணும்னு நான் என்னைக்குமே சொல்ல மாட்டேன், வாங்க வந்து பாருங்கன்னு தான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா பார்த்தா டெஃபினட்டா வாங்குவீங்க, குவாலிட்டியா வச்சிருப்பேன், பிடிச்சிருக்கும். ப்ளஸ் வந்து இவ்வளோ வெரைட்டி யாரும் தர மாட்டாங்க. செக் பண்ணி பாருங்க. ஒரு வேளை தந்தா வாங்கிக்கோங்க, எந்த கரெக்டா இருந்தா நம்பிக்கையா வாங்குங்க. ஜஸ்ட் விசிட் கெட் ப்ராஃபிட். சார் புது மாடல் ஏசி இந்த வருஷம் அப்படின்னு பாக்குறீங்களா? த ஸ்டைலர் மாடல் ஏசி 1.6 டன்னுங்க. இது கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா இந்த ஏசிக்கு அலெக்சாவே தேவையில்லை, டைரக்ட் வாய்ஸ் கமாண்டுங்க. நீங்க ஹை லைட் ஆன் த ஏசின்னா போதும், ஆட்டோமேட்டிக்லி ஆன் ஆயிடும். பிளஸ் டிஃப்ரெண்ட் மாடல் டிஃப்ரெண்ட் கலர்ஸ்ல லைட் எரியும். பிளஸ் உள்ள வந்து பாத்தீங்கன்னா ஏர் பியூரிஃபை சிஸ்டம் இருக்கு. ஸோ உங்க ஏரை பியூரிஃபை பண்ணி ஆட்டோமேட்டிக்கா கூலிங் பண்ணி கொடுக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ஏசியை பற்றி தெரியுமா? நேராக நம்ம கடைக்கு வாங்க, நான் சூப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ப்ளஸ் அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா லாய்டில் இன்னும் இன்டெல் லாஜிக்னு ஒரு மாடல் வச்சுருக்கேன், ஹெவி டியூட்டின்னு சொல்லிட்டு ஒரு மாடல் வச்சுருக்கேன். இந்த மாதிரியான ப்ரீமியம் செக்மெண்ட்டு ப்ளஸ் ஹெவி டியூட்டிலே இன்வெர்டர் மாடல். இது பாருங்க 110 வந்து ஒரு ப்ரீமியம் செக்மெண்ட். சார் நான் ஒரு நல்ல வீடு கட்டியிருக்கேன், ரொம்ப ஸ்டைலிஷாக இருக்கேன் வீடு. பட் நான் எங்கே போனாலுமே எனக்கு ஒரு அவுட்ரு லுக்கு நல்லா தெரிகிற மாதிரி ஒரு ஏசி இல்லையே சார் அப்படின்னா என் கடைக்கு வாங்க. அப்படி ஒரு லுக்கில் சூப்பர் மாடல்லாம் என்னால் தர முடியும். ஸோ ப்ரைஸிங்கும் நல்லா தரேன். ஒரு 1.5 டன் ஏசி பேசிக் மாடல் விலை கம்மியில் உங்ககிட்ட என்ன சார் இருக்குது அப்படின்னா என்கிட்ட 29,990 ரூபாய்க்கு ஏசி இருக்குது. 1.5 டன்னுங்க, 10 வருஷம் வாரண்டிங்க. அதுக்கு வித் பில்லோடு கொடுக்குற கடை நம்ம கடை. ஸோ ப்ராடக்ட் நல்லாயிருக்கும். சார் என் கடையை பற்றி இதுக்கப்புறம் நான் பெருசாக சொல்லணும்னு அவசியமே இல்லை. ஏன் அப்படின்னா என்னோட ஹாப்பி கஸ்டமர்ஸ் ஒரு 10,000 பேருக்கு மேலே இருக்காங்க. ஏன்னா அவ்வளோ பேர் வாங்கியிருக்காங்க கடந்த 2 வருஷத்தில். ப்ளஸ் ஒரு கல்யாண சீர்வரிசை பற்றி பேசியிருப்பேன். அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 600-700 கஸ்டமருக்கு மேலே கல்யாண சீர்வரிசை 2 வருஷத்தில் கொடுத்துருக்கோம். ஸோ அவங்களுமே எல்லாருமே சாட்டிஸ்ஃபைடு, எதுவுமே ஒரு பொருள் கம்ப்ளைண்ட் கிடையாது. ஸோ அதுதான் நம்ம கடையோட ஸ்பெஷலே என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்ல எக்ஸ்பிளனேஷன், பட் நல்ல ப்ராடக்ட்டு, ப்ரைஸிங் கம்மி. என்ன சார் எப்போ பார்த்தாலும் ப்ரைஸிங் கம்மின்றீங்க, அது எப்படி உங்களால் மட்டும் முடியுமா? மற்றவங்க தரமாட்டாங்களா அப்படின்னா சார் ரொம்ப சிம்பிள். மற்றவங்க தரமாட்டாங்களான்னா தருவாங்க. நாங்கள் எங்களோட ப்ராஃபிட்டை கம்மி பண்ணுறோம், ப்ளஸ் ஹோல்சேலில் எடுக்கிறோம். இது ரெண்டுமே மேட்ச் ஆகிறதுனால தான் உங்களுக்கு ப்ரைஸிங் கம்மி. அதர்வைஸ் இங்கே மட்டும் ப்ரைஸிங் கம்மியானா நாங்கள் போயிட்டு வெளியேந்து எடுக்கிறோம் அப்படியெல்லாம் இல்லை. நாங்களும் கம்பெனியில் தான் எடுக்கிறோம், பட் மொத்தமாக எடுப்போம். ப்ளஸ் எங்களோட மார்ஜின் ரேஷியோ ரொம்ப கம்மியாக வைக்கிறதுனால உங்களுக்கு ரொம்ப கம்மியாக கிடைக்குது. இப்போ நீங்கள் பக்கத்தில் பார்த்துருப்பீங்க ஹையர் ஏசி. ஹையரில் உங்களுக்கு 5 ஸ்டார் வேணுமா, 3 ஸ்டார் வேணுமா, 4 ஸ்டார் வேணுமா கிடைக்கும். ப்ளஸ் ஜெனரல் வேணும், மிட்சுபிஷி வேணும், எனி ஏசி சார் வந்து பாருங்க. நம்ம மல்டி பிராண்டு தான். டைக்கின் வேணுமா, வோல்டாஸ் வேணுமா, லாய்டு வேணுமா வாங்கிக்கிங்க. நம்ம கடையில் இன்வெர்டர் வேணுமா, நான் இன்வெர்டர் வேணுமா, 5 ஸ்டார் வேணுமா, எதுனாலும் கிடைக்கும் சார். ப்ளஸ் ஸ்டெப்லைசர் வந்து பார்த்தீங்கன்னா எங்கிட்ட அப் டு 90 வோல்ட்டில் வேலை செய்யக்கூடிய ஸ்டெப்லைசர்லாம் கூட கிடைக்குது. இப்போ நான் வந்து ஹோட்டல் வச்சுருக்கேன், எனக்கு ஒரு 20-25 ஏசி வாங்கணும் தம்பி அப்படின்னா 25 ஏசி வாங்கினா ஒரு ஏசி ஃப்ரீயாக தரேன். சரி புதுசாக வீடு கட்டியிருக்கேன், எனக்கு ஒரு 3 ஏசி வாங்கணும் அப்படின்னா 3 ஏசி வாங்குற இடத்துல எனக்கு என்ன சார் காம்ப்ளிமெண்ட்ரி அப்படின்னா 3 ஏசி வாங்குங்க, ஒரு டிவி 32 இன்ச்சு டிவி ஃப்ரீயாக கொடுக்குறேன் சார். இல்லை சார் எனக்கு ஒரு 5 ஏசி வாங்கலான்னு இருக்கேன், என்ன சார் பண்ணலான்னா நேராக வாங்க, பிராண்டை பற்றி பேசுங்க, ஒரு நல்ல ஆஃபர் கொடுக்குறேன், எடுத்துகிட்டு போங்க. இந்த கடையை பொறுத்த வரைக்கும் ஃபிக்ஸட் கிடையாது சார், ஆஃபரை அள்ளி தருவோம் சார். ப்ரைஸ் ஃபிக்ஸடு. நான் மேலேயே போர்டெல்லாம் போட்டு வச்சுருக்கேன், எல்லாத்துலேயும் டேக் இருக்கும். ஸோ இங்கே வந்த உடனே ப்ரைஸை ஏற்றி சொல்கிறது அப்புறம் இறக்கி சொல்கிறது அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்காது. ஸோ த பெஸ்ட் ஷாப் ஏசி வாங்கணுன்னா நம்ம கடை. சார் நான் துபாயில் இருக்கேன், கால் பண்ணுங்க. சார் நான் கன்னியாகுமரியில் இருக்கேன், கால் பண்ணுங்க. அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், அழகாக உங்கள் வீட்டில் ஏசி வந்துடும். ஸோ தமிழ்நாட்டில் எந்த மூலையில் இருந்தாலும் ஏசி வாங்கினோன்னா த ஈஸி ஷாப் ஒன்லி ஃபார் SPS. ஜஸ்ட் விசிட் கெட் ப்ராஃபிட். இந்த வீடியோ பார்த்தாலே ஒரே வைரலாக இருக்குது சார். என்ன சார் ஒரு 1994 ரூபாய்க்கெல்லாமா சார் ஒரு ஃப்ரிட்ஜ் தரீங்க அப்படின்னா ஆமாம் சார், இங்கே இருக்கிற எந்த மாடல் வேணாலும் எடுத்துக்கோங்க, வெறும் 1994 ருபீஸுங்க. எப்படி சார்னு பார்க்குறீங்களா? அது மட்டும் கிடையாதுங்க, நீங்கள் எந்த விதமான இன்ட்ரெஸ்ட்டும் பே பண்ண தேவையில்லை நம்ம கடையில் வாங்குற பொருளில். அது ஒரு பெனிஃபிட்டு சார். ஏன்னா சார் மல்டி பிராண்ட் வச்சுருக்காங்க, மல்டி ஷாப் வச்சுருக்காங்க, அவ்வளோ பெரிய கடையிலே பண்ண முடியாது, நீங்கள் எப்படி சார் பண்ணுறீங்க? அதுதான் சார் நம்ம கடை SPS. டாக்குமெண்ட் சார்ஜ் கிடையாது சார். என்ன சார் அப்படின்னு பார்க்குறீங்களா?
ஸோ நோ டாக்குமெண்ட் சார்ஜ், 0% இன்ட்ரெஸ்ட்டில் வெறும் 1994 ரூபா கொடுத்தா நீங்கள் இங்கே இருக்கிற எந்த மாடல் ஃப்ரிட்ஜாக வேணாலும் எடுத்துக்கலாம். இது ஒரு இஎம்ஐ திட்டம். வந்து பார்த்தீங்கன்னா சென்னைக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு இது அப்ளிகேபிள் ஆகும். ஏன்னா இந்த கடை சென்னையில் லொக்கேட் ஆகிருக்கு. நீங்கள் இந்த ஃப்ரிட்ஜஸ்லாம் பாருங்கள் எப்படி சார் இருக்கு. இந்த மாடல்ஸ், இந்த ப்ரீமியம், இந்த மாதிரியான டிசைன்ஸ் வேணுமா நம்ம கடையில் மட்டும்தான் சார் கிடைக்கும். எப்படி இருக்கு பாருங்க லுக்ஸ். இப்போ நான் ஒரு ஃப்ரண்ட் லோட் ரொம்ப நாளாக வாங்கணும்னு இருக்கேன், இது கரெக்டான டைம் ஆப்பானா? ஆமாம் சார், ஆஃபர்லையும் கிடைச்சிது, 1994 ரூபாய்க்கும் கிடைக்குது. டாக்குமெண்ட் சார்ஜ் கிடையாது, 0% இன்ட்ரெஸ்ட். இதை விட வேற என்ன வேணும்? இந்த பாருங்க செமி ஆட்டோமேட்டிக். இது பாருங்க 1 ரூபாய் பே பண்ணுங்கன்னு போட்டிருக்காங்க. 1 ரூபாய் ஃபிக்ஸ்டு இஎம்ஐ வெறும் 994 சார். 994 ரூபாய் ஃபிக்ஸடா இஎம்ஐ, அவ்வளோதான், கட்டிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான் அவங்க. ஸோ இது மாதிரியான திட்டங்கள்லாம் நம்ம கடையில் இருக்கு. ப்ளஸ் நான் கிரெடிட் கார்டு வச்சிருக்கேன், 5000 ரூபாய் வரைக்கும் கேஷ்பேக் பண்ணி தரலாம். சரி, ஓடாத ஏசி இருக்கு, 4000 ரூபாய் 5000 ரூபாய் எடுக்கலாம். ஃப்ரிட்ஜ் இருக்கு, 1000 ரூபாய் எடுக்கலாம். ஸோ எக்ஸ்சேஞ்ச் ஆஃபரும் இருக்கு. செமி ஆட்டோமேட்டிக் பார்த்தீங்க, இது பாருங்க டாப் லோடு இருக்கு. எங்கிட்ட ஹீட்டர் மாடல்லே இது பாருங்க டாப் லோடு வாஷிங் மிஷினு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட தண்ணியை, எங்கள் வீட்டில் உப்பா இருக்கு, இந்த உப்பு தண்ணியில சர்ப்பே நுரைக்க மாட்டேங்குது, அழுக்கு போல பண்றீங்களா, வாங்க நான் அதுக்கேற்ற மாதிரி ஒரு மிஷின் தரேன். அந்த உப்பு தண்ணியை சாஃப்ட்னஸாக மாற்றி அதில் சோப்பை நல்லா நுரைக்க விட்டு துணியை அழகாக கையில் தோச்சி கொடுத்தா மாதிரி தருதுங்க. அந்த மாதிரி மாடல்ஸ் இருக்கு. ஹாட் வாட்டர் வாஷ் இருக்கு, ஹார்ட் வாஷ் இருக்கு. இதை பற்றிலாம் தெரியணும்னா நம்ம கடைக்கு வந்தால் தானே தெரியும். சரி, உங்கள் கடைக்கு வந்தால் நீங்கள் தான் ரேட்டை கேட்ட ஏற்றிட்டு சொன்னீங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா நீங்களே பாருங்கள், எல்லாத்துலேயும் ரேட்டு ஒட்டியிருக்கேன். ப்ளஸ் அங்கே பாருங்க ஃபிக்ஸட் ப்ரைஸ்ன்னு, தம்பி அங்கே பாருங்க ஃபிக்ஸட் ப்ரைஸ்ன்னு போர்டு போட்டிருக்கேன். இதுக்கு மேலே ஒரு ஷாப் எங்கே இருக்குன்னு நீங்களே சொல்லுங்கள். ஜஸ்ட்டு விசிட்டு கெட்டு ப்ராஃபிட்னு ஏன் சொல்கிறேன்னா, வந்து பாருங்கள், பிடிச்சா எடுங்க, இல்லையா தேங்க்ஸாக சொல்லிட்டு போங்க. பட் வந்தீங்கன்னா வாங்காமல் போக மாட்டீங்க. ஏன்னா ப்ராடக்ட் அந்த மாதிரி, ஸோ ப்ரைஸ் அந்த மாதிரி, குவாலிட்டி அந்த மாதிரி. ஹாப்பி கஸ்டமரில் நீங்களும் ஜாயின் பண்ணணுமா? வாங்க.